Hello guys, today's topic is about heart sounds. நம்ம ஹார்ட்ல சவுண்ட்ஸ் எதனால கிரியேட் ஆகுதுன்னா மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டீஸ்னால கிரியேட் ஆகுது. ஸோ அது என்ன மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கார்டியாக் மசிலோட கன்ட்ராக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் ஹார்ட்டில் வேல்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ இந்த வேல்ஸ் க்ளோஸ் ஆகுறனால, ஸோ அதுக்கப்புறம் சாம்பர்ஸில் பிளட் ஃபில் ஆகுறனால, ஸோ இந்த மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டீஸ்னாலலாம் ஹார்ட் சவுண்ட்ஸ் கிரியேட் ஆகுது. இப்போ நம்ம ஹார்ட்டில் 4 ஹார்ட் சவுண்ட்ஸ் இருக்குது. S1, S2, S3, S4. இந்த 4 ஹார்ட் சவுண்ட்ஸை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. ஹார்ட் சவுண்ட்ஸ் ஏன் இம்பார்ட்டன்ட், ஹார்ட் சவுண்ட்ஸ் ஏன் நம்ம கேட்குறோன்னா, ஹார்ட் சவுண்ட்ஸ் ஏதாவது கார்டியாக் அப்நார்மாலிட்டிஸ் இருந்தால் நம்மளால் கண்டுபிடிக்க ஈஸியாக இருக்கும். ஸோ சவுண்ட்ஸை வச்சு நம்ம அப்நார்மாலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஃபஸ்ட்டு S1 ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ S1 எப்போ ப்ரொடியூஸ் ஆகுனா டூரிங் ஐசோமெட்ரிக் கன்ட்ராக்ஷன் பீரியட். எப்போனா இயர்லியர் பார்ட் ஆஃப் எஜெக்ஷன் பீரியட். ஸோ கார்டியாக் சைக்கிள் படிச்சிருந்தா தெரியும். ஸோ ஐசோமெட்ரிக் கன்ட்ராக்ஷன் பீரியட்னா எப்போ வரும், எஜெக்ஷன் பீரியட்னா எப்போ வரும்னு. ஸோ கார்டியாக் சைக்கிள் வீடியோ பார்க்காதவங்க, நான் கார்டியாக் சைக்கிள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள், புரியும். S1ஓட காசஸ்ன்னு பார்த்தோன்னா எதனால கிரியேட் ஆகுதுன்னா க்ளோஷர் ஆஃப் த ஏவி வால்ஸ். ஸோ ஏவி வால்ஸ் க்ளோஸ் ஆகுறனால இது கிரியேட் ஆகுது. மைட்ரல் அண்ட் ட்ரைகஸ்பிட் வால்வ், ஸோ இந்த 2 வால்வும் க்ளோஸ் ஆகுறனால S1 சவுண்ட் கிரியேட் ஆகுது. இதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா லாங், சாஃப்ட், லோ பிச்டு சவுண்ட். ஸோ S1 சவுண்டை நம்ம எப்படி சொல்லலாம்னா லப்புன்னு சொல்லுவோம், LUBB. ஸோ S1 சவுண்டை நம்மளால் ஸ்டெத்தஸ்கோப்னால் கேட்க முடியும். தென் S2 சவுண்ட், இது எப்போ ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா எண்ட் ஆஃப் த ப்ரோட்டோடயஸ்டாலிக் பீரியட். எதனால கிரியேட் ஆகுது இந்த சவுண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா அயோட்டிக் அண்ட் பல்மோனிக் வேல்ஸ், செமில்னா வேல்ஸ் க்ளோஸ் ஆகுறனால இந்த S2 சவுண்ட்ஸ் கிரியேட் ஆகுது. இதோட கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்னு பார்த்தோன்னா ஷார்ட், ஷார்ப், ஹை பிச்டு சவுண்டு. ஸோ S2 சவுண்டை நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா டப்புன்னு சொல்லுவோம், DUBB. ஸோ S2 சவுண்டை நம்மளால் ஸ்டெத்தஸ்கோப்னால் கேட்க முடியும். தென் தேர்ட் ஹார்ட் சவுண்ட், இது எப்போ ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா ரேப்பிட் ஃபில்லிங் ஃபேஸில் ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ இதோட காசஸ்ன்னு பார்த்தோன்னா ரஷ்ஷிங் ஆஃப் பிளட் இன்டு த வென்ட்ரிகல்ஸ். வென்ட்ரிகல்ஸ்குள்ளே பிளட் என்டர் ஆகுறனால, ரஷ் பண்ணி வரனால இந்த சவுண்ட் கிரியேட் ஆகுது. ஸோ S3 சவுண்டை நம்ம வென்ட்ரிகுலர் கேலப் ஆர் ப்ரோட்டோடயஸ்டாலிக் கேலப்னு கூட சொல்லுவோம். ஏன்னா இது வென்ட்ரிகுலரோட டயஸ்டால் பீரியட், அந்த இயர்லி பார்ட் ஆஃப் டயஸ்டால் அப்போ வர்றதுனால இந்த சவுண்டை வென்ட்ரிகுலர் கேலப் ஆர் ப்ரோட்டோடயஸ்டாலிக் கேலப் அப்படின்னு சொல்லுவோம். இதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தோன்னா இது இன்னாடிபிள் அண்ட் ஸ்டெத்தஸ்கோப். ஸோ நம்ம S3 சவுண்டை ஸ்டெத்தஸ்கோப்னால் கேட்க முடியாது, ஒன்லி மைக்ரோஃபோன் யூஸ் பண்ணி தான் கேட்க முடியும். சில கண்டிஷனுக்கு, சில பேத்தாலஜிக்கல் கண்டிஷனுக்கு மட்டும் S3 ஸ்டெத்தில் கேட்கும். ஸோ அது என்னென்ன கண்டிஷன்னா அயோட்டிக் ரீகஜிடேஷன், கார்டியாக் ஃபெயிலியர், கார்டியோமயோபதி. ஸோ இந்த கண்டிஷனுக்குலாம் S3 சவுண்டை ஸ்டெத்தஸ்கோப்னால் நம்மளால் கேட்க முடியும். தென் ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட். ஸோ ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட் எதனால கிரியேட் ஆகுதுன்னா ஏர்டெல் மசிலோட கன்ட்ராக்ஷன், அதோட வைப்ரேஷனால் கிரியேட் ஆகுது. ஸோ ஃபோர்த் ஹார்ட் சவுண்டை நம்ம நார்மலாக கேட்கவே முடியாது, இன்னாடிபிள் சவுண்டு. அதை ஒன்லி கிராஃபிக்கல் ரெக்கார்டிங் பண்ணி ஃபோனோகார்டியோகிராம் அது மூலம் கிராஃபிக்கல் ரெக்கார்ட் பண்ணி தான் நம்மளால் பார்க்க தான் முடியும், கேட்க முடியாது. சில பேத்தாலஜிக்கல் கண்டிஷனுக்கு இது ஸ்டெத்தஸ்கோப்பால் கேட்க முடியும், S4. அது என்னென்ன கண்டிஷன் பார்த்தோன்னா வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ரோஃபி, லாங் ஸ்டாண்டிங் ஹைப்பர்டென்ஷன், அயோட்டிக் ஸ்டீனோசிஸ். ஸோ இந்த கண்டிஷனுக்கெல்லாம் நம்மளால் S4 ஸ்டெத்தஸ்கோப்னால கேட்க முடியும். ஸோ அடுத்து அஸ்கல்டேஷன் ஏரியாஸ் பார்ப்போம். ஸோ நார்மலாக S1, S2 நம்மளால் ஸ்டெத்தஸ்கோப்னால கேட்க முடியும். S3, S4 மட்டும் பேத்தாலஜிக்கல் கண்டிஷனில் மட்டும் ஸ்டெத்தஸ்கோப்னால கேட்க முடியும். ஸோ இந்த ஹார்ட் சவுண்ட்ஸை கேட்குறதுக்கு நம்ம செஸ்ட் ஏரியாஸில் ஸ்டெத்தஸ்கோப் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த ஏரியாஸ் தான் அஸ்கல்டேஷன் ஏரியாஸ். ஸோ அது என்னென்ன ஏரியான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் மைட்ரல் ஏரியா. ஸோ மைட்ரல் ஏரியான்றது எங்கே இருக்குது இருக்குன்னா லெஃப்ட் சைட் 5th intercostal space at mid clavicular line. ஸோ இந்த சவுண்ட் எதனால ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா மைட்ரல் வால்வ் க்ளோஸ் ஆகுறதுனால ப்ரொடியூஸ் ஆகுது. தென் ட்ரைகஸ்பிட் ஏரியா. ஸோ ட்ரைகஸ்பிட் ஏரியா எங்கே இருக்குன்னா லெஃப்ட் சைட் 5th intercostal space லோவர் எண்ட் ஆஃப் த ஸ்டர்னம். ஸோ இது எதனால ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா ட்ரைகஸ்பிட் வால்வ் க்ளோஸ் ஆகுறதுனால ப்ரொடியூஸ் ஆகுது இந்த சவுண்டு. ஸோ அடுத்து பல்மனரி ஏரியா. பல்மனரி ஏரியா எங்கே இருக்குன்னா லெஃப்ட் ஸ்டர்னல் பார்டர், அதே மாதிரி செகண்ட் intercostal space. ஸோ இங்கே உள்ள சவுண்ட் எதனாலனா பல்மோனிக் வால்வ் க்ளோஸ் ஆகுறதுனால கிரியேட் ஆகுது.
ஸோ அயோட்டிக் ஏரியா எங்கே இருக்குன்னா ரைட் ஸ்டர்னல் பார்டர் செகண்ட் இன்டர்காஸ்டல் ஸ்பேஸ். இங்கே அயோட்டிக் வால்வ் க்ளோஸ் ஆகிற சவுண்டு நம்மளால் கேட்க முடியும் இந்த ஏரியாவில். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. இஃப் யூ லைக் மை வீடியோ, consider to subscribe my channel. Thank you.